ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ennimidangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நான் இன்னைக்கு உங்களுக்கு மில்க் பவுடர் யூஸ் பண்ணி ஒரு ஈஸியான ஸ்வீட் தாங்க செஞ்சு காமிக்க போகிறேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் 1 கப் மில்க் பவுடர், 1 டேபிள் ஸ்பூன் மைதா, 1 டேபிள் ஸ்பூன் ரவை, 1/2 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுலேயே கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இது நான் 250 கிராம் மில்க் பவுடர் எடுத்திருக்கேன். அதுக்கு 100 ml பால் வரைக்கும் தேவைப்படும். இதோட அளவு எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிட்டு ஒரு 10 மினிட்ஸ் வச்சுருங்க. அப்படியே கையில் எண்ணெய் இல்லைன்னா நெய் தடவிட்டு சின்ன சின்ன உருண்டையாக செஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இது எண்ணெயில் போடும்போது கொஞ்சம் பெருசாகும், அதனால சின்ன சின்ன உருண்டையாக செஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துட்டு, எண்ணெய் ஓரளவு மிதமான சூடானதும் நம்ம செஞ்சு எடுத்து வச்சுருக்கிற உருண்டையெல்லாம் எண்ணெயில் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் பொரிச்சு எடுத்துக்கோங்க. இது பொரிக்கிற வரைக்கும் அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, இல்லைன்னா வெளியெல்லாம் கரிஞ்சிரும், உள்ளே வேகாது. பாருங்க, உருண்டையெல்லாம் நல்லா பெருசாயிடுச்சு. இந்த மாதிரி 2 பக்கமும் நல்லா திருப்பி விட்டு பொன்னிறமாக வர வரைக்கும் பொரிச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க, உருண்டையெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு இதுக்கு தேவையான ஒரு ஜீரா பாகு ரெடி பண்ணணும். அதுக்கு ஒரு கடாயில் 1 கப் அளவுக்கு சுகர், 1 கப் அளவு தண்ணி, 2 ஏலக்காய் சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. இதுக்கு பாகு பதெல்லாம் எதுவும் தேவையில்லை, ஜஸ்ட் சுகர் மட்டும் கரைஞ்சா போதும். பாருங்க, சுகர் எல்லாம் கரைஞ்சி இந்த மாதிரி கொதி வரும்போது நம்ம செஞ்சு எடுத்து வச்சுருக்கிற உருண்டையெல்லாம் இதில் சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிருங்க. இது ஒரு 10 மினிட்ஸ் வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். அப்போனா தான் சுகர் சிரப்பெல்லாம் அதில் இறங்கி ஸ்வீட் சாப்பிடும்போது நல்லா ஜூஸியாக இருக்கும். அவ்வளோதாங்க, நல்ல டேஸ்டான ஈஸியான ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் ennimidangal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.